எல்லோருக்கும் வணக்கம். கடந்த 3 நாட்களாக குயின்ஸ்லாண்டில் தொடர்ந்து கடும் மழை பெய்து வருகின்றது. பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கி கொண்டிருக்கின்றன. அதுவும் பிரிஸ்பன் நகரத்தை சுற்றியுள்ள ஊர்கள் தண்ணியில், அந்த பிரிஸ்பன் ரிவர் வரும் பாதை முழுவதும் உள்ள பிரதேசங்கள் தண்ணியில் மூழ்கி பல வீதிகளும் அதையும் தடைப்பட்டுள்ளன. இது எனது வீட்டுக்கு முன்னே, ஆனால் இங்கு ஒரு வெள்ளம் பாதிப்பு இல்லை. இந்த இடத்தில் நாங்கள் சிறிது தூரம் போய் பார்க்கலாம் எவ்வாறு நிலைமை இருக்கின்றது என்று. உதவி செய்ய வேண்டிய இடங்களுக்கு உதவிகள் போய் கொண்டிருக்கின்றன. மக்கள் போய் இங்கே குயின்ஸ்லாந்திலே வந்து அதை அவர்கள் தங்களுடைய ஒரு ப்ரௌடாய் சொல்லுவார்கள், நாங்கள் எப்போவுமே போய் உதவி செய்வோம். அதே மாதிரி அவர்கள் இறங்கிவிட்டார்கள். வயதிவர்கள் இருந்த வீடுகள் போய் உதவி செய்கின்றார்கள். அவர்கள் மலைப்பகுதிகளை நோக்கி செல்வதற்கு ஏற்றவாறு அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் போய் பார்க்கலாம். இப்பொழுது ராடாரை நீங்கள் பார்ப்பீங்களானால் மிகவும் பெரிய ஒரு மழை இது வந்து கொண்டிருக்கின்றது. அதை தாண்டி இந்த ரோட் வந்து இங்கே வந்து அவர்கள் க்ளோஸ் கண்டு போட் போட்டு விடார்கள். ஆகவே நாங்கள் அதை தாண்டி போகவில்லை. நாங்கள் தற்பொழுது ஜிண்டலியில் நிற்கின்றோம். சென்டினரி ஸ்டேட் ஹை ஸ்கூலுக்கு அருகாமையில். நாங்கள் ஆக்ஸ்லி பகுதியில் நிற்கிறோம். நீங்கள் பார்த்தீங்களானால் வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. பிரிஸ்பன் ஆற்றின் நீர்மட்டம் உயர்ந்து குடியேற்ற பிரதேசங்களுக்குள் வந்துவிட்டது. இந்த இடங்கள் எல்லாத்தையும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது ஆக்கள் போவதற்கு. இதற்கு அப்பால் நாங்கள் செல்ல முடியாது, செல்லவும் கூடாது. பாதுகாப்பே முக்கியம். அது மட்டுமல்ல, இதை பார்க்கும் பொழுது இந்த இயற்கையின் சீற்றத்தை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எவ்வளவுதான் அபிவிருத்தி எடுத்த நாடாக இருந்தாலும் இயற்கையின் சீற்றத்துக்கு முன்னால் எல்லாமே பூசுதான். நீங்கள் பார்க்கலாம், இதெல்லாம் ஒரு கோல்ஃப் கோர்ஸ் எவ்வாறு இருக்குதுண்டு. நான் தற்போது ஓக்ஸ்லி பிரதேசத்தில் நிற்கின்றேன். நீங்கள் பார்க்கலாம், இந்த வீதி முழுக்க வெள்ளத்திலே மூழ்கி இருக்கின்றது. வீடுகளுக்கும் தண்ணி பூந்து விட்டது. நாங்கள் இதற்கு அங்கால் போக விரும்பவில்லை. இன்னும் இன்று இரவும் மழை கூடினால் இன்னும் இந்த வெள்ளம் வந்து இந்த வீடுகளையும் தாக்கும். இந்த வீட்டை பார்க்கலாம். கராஜுக்குள்ளெல்லாம் வெள்ளம் போயிருக்கின்றது. வீட்டை சுற்றி வர நன்றாக வெள்ளம் போய்விட்டது. இன்னும் ஆற்றின் நீர்மட்டம் உயர உயர இது இன்னும் மேலே இருக்க அடுத்த வீடுகளுக்கும் சீக்கிரத்தில் வந்துவிடும். இது நீங்கள் பார்க்கலாம், மண்மூட்டைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன வெள்ளம் வருவதை உட்செல்வதை தடுப்பதற்காக. பிரிஸ்பன் ரிவர் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் மவுண்டோமினி என்ற இடத்துல இங்கே படகுகளை இறக்கும் இடம் ஒன்று இருக்குது. அந்த இறங்குதுறை இடத்துல தான் நான் நிற்கிறேன். இந்த தண்ணி தற்பொழுது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 அடிக்கு உயர்ந்திருக்கிறது. இது ஒரு இந்த இடத்த தண்ணி தற்பொழுது இருக்கும் இடத்துல இருந்து சிறுவர்கள் விளையாடுவதற்கான ஒரு இடம் இருக்குது. இதில் இருந்து கிட்டத்தட்ட 20 அடிக்குள்ள தான் அந்த சாதாரண நேரங்களில் இந்த பிரிஸ்பன் ரிவர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மேல் எழும்பி கிட்டத்தட்ட ரோட்டின் மட்டத்துக்கு வந்துடுது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பிரிஸ்பன் நதி வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்தோட இந்த ரோட்டோடு வந்துடுது. மை குட்னஸ். இன்னும் சற்று உயரமாக இருந்தால் பக்கத்தில் இருக்கும் வீடுகள் எல்லாத்துக்கும் வெள்ளம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பிரிஸ்பன் நதி. இந்த குயின்ஸ்லாந்தில் பிரிஸ்பன் நகரை சுற்றி சுற்றி ஓடும் பெரிய நதி. குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் இருக்கின்ற சீரற்ற காலநிலையிலே இங்கு வந்து பலத்த மழையும் 4 நாட்களாக தொடர்ந்து பலமான மழையினால் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கி கொண்டிருக்கின்றன. நீங்கள் பார்க்கலாம், இங்கே பின்னுக்கு ஸ்ப்ரிங்ஃபீல்ட் லேக் என்ற இடத்துல இருக்கிற தண்ணியை கட்டுப்படுத்துகிற இடத்துலேருந்து எவ்வளவு தண்ணி எவ்வாறு போய்கொண்டிருக்கின்றது. அதனால் இன்று இந்த நிகழ்வை உங்களுக்கு காட்டலாம் என்றதுக்காக இந்த பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். மிகவும் பலமான காற்றும் சரியான மழை வந்து இப்போ 4 நாட்களாக நிற்காமல் பெய்து கொண்டிருக்குது. இயற்கையாக குயின்ஸ்லாந்தில் வந்து 10 வருடத்துக்கு ஒரு முறை இவ்வாறு காலநிலை மாற்றம் அடைந்து மிகவும் கனமழையுடன் வெள்ளப்பெருக்கள் ஏற்படுவது ஒரு இயற்கை சுற்றோட்டம். அதே மாதிரி மற்ற இடங்களில் வந்து ஒவ்வொரு வருடமும் நெருப்பு வருவதும் ஒரு இயற்கை சுற்றோட்டம். ஆஸ்திரேலியாவின் வெதர் வந்து எப்போவுமே ஒரு எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். மழை இருந்தாலும் பயங்கர மழை, நெருப்பு இருந்தாலும் இனிமேல் பயங்கரமான நெருப்பு. அதே மாதிரி இம்முறை திருப்பியும் கனமழை. பல நகரங்களுக்கு அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. வெளியேறுவதற்கும் தயாராகவும் பலரை உயரமான இடங்களுக்கும் செல்லுமாறும் படித்திருக்கின்றது. பாருங்கள், வெள்ளம் எப்படி கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்காண்டு. இந்த பகுதிக்கு அங்கால இருக்கிற அந்த லேக் வந்து நிரம்பி அந்த தண்ணி தான் இதனூடாக வழிந்து சென்று கொண்டிருக்கின்றது.